குளிர்காலம் வந்தாலே சளி இருமல் நம்மள தேடி வந்துரும். அதை சரி பண்ண ஒரு முக்கிய நண்பன் இருக்கான். யாருன்னு கேக்குறீங்களா? அதுதான் நான், தூதுவளை. என்ன துயரத்தை துடைக்கும் தூதுவன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு மூலிகை செடி. மகத்துவமும் மருத்துவ சக்தியும் என்னுள்ளே ஒளிந்து கொண்டிருக்கின்றன. என்னோட இலை அல்லது தண்டை எடுத்து உரல்ல நச்சு, மிளகு, வெங்காயம், சீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு சூப் ரசமா சாப்பிடலாம். இல்லை என்றால் என்னை அரைத்து நெய் சேர்த்து ரோட்டி அல்லது அடை செய்து சாப்பிடலாம். கண்டிப்பாக சளி இருமல் குறைந்து நிவாரணம் கிடைக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது மருத்துவரின் ஆலோசனையை கண்டிப்பாக கேட்டு பயன்படுத்துங்கள்.